ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். தயவு செஞ்சு எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வேர்டு என்னென்னா பெர்சீவரன்ஸ். பெர்சீவரன்ஸ் அப்படின்னா விடாமுயற்சி அப்படின்னு அர்த்தம். இப்போ அதற்கான சினானிம்ஸ் பார்க்கலாம். பர்சிஸ்டன்ஸ். இப்போ ஆண்டனிம்ஸ் பார்க்கலாம். அன்சர்டினிட்டி. எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்கலாம். He showed a great perseverance by staying in the job. He showed a great perseverance by staying in the job. He showed a great perseverance அப்படின்னா அவர் விடாமுயற்சியை வெளிப்படுத்தினார். by staying in the job, அந்த ஜாப்ல நிலையா இருந்து அவரோட விடாமுயற்சி அவர் வெளிப்படுத்தினார் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Her perseverance was ultimately rewarded. Her perseverance was ultimately rewarded. அதாவது her perseverance was ultimately rewardedனா அவரோட விடாமுயற்சி அவளுக்கு மிகுந்த வெகுமதி, ஒரு நல்ல ரிவார்டை பெற்று தந்துச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். His perseverance with a new technique paid off. His perseverance with a new technique paid off அப்படின்னா his perseverance அப்படின்னா அவளோட விடாமுயற்சி வித் நியூ டெக்னிக், அந்த புதிய டெக்னிக்கில் அவள் விடாமுயற்சியாக இருந்தது பெய்ட் ஆஃப், அவளுக்கு கடைசியில் பலன் அளித்தது அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Perseverance is the only road to success. Perseverance is the only road to success. அதாவது விடாமுயற்சி is the only road. வெற்றி பெறுவதற்கு விடாமுயற்சி தான் ஒரே பாதை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Perseverance can sometimes equal genius in its results. Perseverance can sometimes equal genius in its results. அதாவது விடாமுயற்சி சில நேரங்களில் அதன் முடிவுகளில் மேதைக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதை மாதிரி பெர்சீவரன்ஸ் யூஸ் பண்ணி எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி பாருங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.